Leopard Valley. Off-roading started. இப்போ நம்ம எங்கே ஆஃப் ரோடிங் பண்ணிகிட்ருக்கோன்னா ஒரு அழகான பீச்சை தேடி தான் போயிட்டுருக்கோம் கோவாவில். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க பட்டர்ஃப்ளை பீச்சுன்னு. இந்த பீச்சுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட்டு தான் லியோபோர்டு வேலி. இந்த லியோபோர்டு வேலியிலேருந்து ஆஃப் ரோட் ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் ஆஃப் ரோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எங்கே இருக்குன்னா, இப்போ எக்ஸாக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பாகா பீச்சில் இருக்கீங்கன்னா பாகா பீச்சில் இருந்து ஒரு 3 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும், பை கார் ஆர் பைக். ஒரு 84 கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு பாகா பீச்சிலேருந்து. இல்லை பாதி தூரம் தான் கார் போகும், அதுக்கப்புறம் வந்துட்டு மோஸ்ட்லி நடந்து தான் போகிற மாதிரி இருக்கும். பைக்கில் நீங்கள் போனீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். அது கொஞ்சம் பெரிய வண்டி ஆஃப் ரோட் பண்ணுற மாதிரி கேப்பபிள் வண்டினா நியர்பை பீச்சுக்கே போயிடலாம். நான் போனது ஒரு ரெய்னி சீசனில் போனேன், மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது போனேன். பார்த்தா எல்லாமே சேரும் சகதியமாக இருந்தது. இது ஒரு ஹிடன் பீச்சுன்னு கூட சொல்லலாம். ஒரு கோவாவுக்கு டூரிஸ்ட் வராங்கன்னா ஒரு 1% பீப்புள் தான் இந்த பீச்சுக்கு போகிறாங்க போல். நான் அந்தளவுக்கு நடக்கணும். ப்ளஸ் பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருப்பாங்கன்னு இந்த வீடியோவில் தெரியும். நடந்து மெனக்கிட்டு வந்தாலும் அந்தளவுக்கு ஒர்த்து தான் இந்த பீச்சு. அது உங்களுக்கு இந்த வீடியோவோட எண்டில் தெரியும், பீச் எவ்வளோ அழகாக இருக்குது என்ன ஏது அப்படின்னு. Parking. जाएगा ना राइट? हाँ लेफ्ट जाएगा राइट. हाँ थैंक यू. இங்கே ஒரு பார்க்கிங் இருக்குது, கார் பார்க்கிங். 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் நம்ம பைக்குக்கு பார்த்தோன்னா நீங்கள் பீச்சுக்கிட்டே போகலாம், ப்ராப்ளம் இல்லைன்ட்டாங்க. இப்போ பார்க்கிங்லேருந்து கிளம்பிட்டோம். இனிமேல் தான் சம்பவமே இருக்குது. எல்லாமே நிறைய இடத்துல சேரு சகதியமாகவே இருந்தது. கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருந்தது. பாருங்கள் அவ்வளோதானா? பாருங்கள் எவ்வளோ பைக்ஸு ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு நடந்து போயிருக்காங்க, இதுக்கு மேலே போக முடியாது அப்படின்னு. போயிடலாமா? என்ன ப்ரோ ரோட்ல தண்ணி जा सकता है. ரோடு ஃபுல்லாக பாருங்கள் ஆறு மாதிரி தண்ணி போயிட்டுருக்கு. எல்லாருமே நடந்து தான் போயிட்டுருக்காங்க. எவ்வளோ பேர் இந்த பீச்சை பார்க்கணுன்ட்டு நடந்து போயிட்டுருக்காங்க பாருங்கள். எல்லாம் ரிட்டர்ன் வந்துட்டுருக்காங்க. நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க, நிறைய பேர் ரிட்டர்ன் வராங்க. ரோடு ஃபுல்லாக தண்ணி தான். நானும் ஒவ்வொரு இடத்துல நிறுத்தி உள்ளே போக முடியுமா போகலாங்கிறாங்க. கேட்டுட்டு தான் போனேன், ஏன்னா ஃபஸ்ட் டைம் போகிறோம் தெரியல. அவர் அதோடு நிறுத்திட்டாராம், நீ போ அப்படிங்கிறாரு.
ஓ மை காட். இந்த மேட்லலாம் ஏற்றிட்டு இப்போ ஒருத்தன் வருவான் பாருங்க ஆப்போசிட்டில். थोड़ा थोड़ा राइट करो, थोड़ा राइट करो. வந்துட்டாங்க புல்லட் பாண்டி. जा सकते हैं. वाओ. ஒரு வழியாக அந்த மேட்லேருந்து தப்பிச்சு ஒரு லெஃப்டில் ஒரு சின்ன கேப்பில் விட்டு ஏறிட்டு போனால் ரோடு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த ஒரு நேச்சரை ரெண்டு சைடு ஒரு அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ளே போன மாதிரி. பட் எந்த பயமும் இல்லை. எந்த ஒரு அனிமல் சைன் போர்டு எதுவுமே இல்லை. ஜாலியாக ஃப்ரீயாக போயிட்டுருந்தோம். நிறைய பேர் பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக நடத்த போகிறாங்கன்னு. और जा सकते हैं अंदर. மழை பெஞ்சு இங்கே எவ்வளோ பெரிய குளம் இருக்குது. இதெல்லாம் கிராஸ் பண்ணி போகணும். ரைட் சைடில் வண்டிகை, லெஃப்ட் சைடில் வண்டிகை போன தடெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அது வழியாக அப்படியே போனேன். இந்த மலையிலையும் இந்த சேத்துலையும் ஏன் இவ்வளோ பேர் வர்றாங்கன்னு தெரியல. நம்மளும் போனோம், நமக்கு ஆஃப் ரோடிங் பண்ணணும்னு ஆசை, அதனால் போனோம். அவங்கெல்லாம் எதுக்கு நடந்து வரணும், காரை அங்கே நிறுத்திட்டு மெனக்கிட்டு. அப்படி என்ன தாப்பா இந்த ஓ பீச்சில் மை இருக்குது, காட். அதை பார்த்தே ஆகணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வேறு ஒரு சைடு. ஃபர்ஸ்ட் டைம் இந்த ரோட்டில் ஆஃப் ரோடிங் பண்ணுற ஒரு இன்ட்ரெஸ்ட் வேறு. थोड़ा थोड़ा राइट करो, थोड़ा राइट करो. ஆனால் வண்டி ஓட்ட ஓட்ட ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக தான் இருந்தது. ஹனிமூன் பீச்சுன்னு ஒன்று பக்கத்தில் இருக்கு போல். பட் அதுக்கு ரூட்டு தெரில. அது எப்படி அவங்க அலோவ் பண்ணுவாங்களா என்ன இது எதுவுமே தெரில. கொஞ்சம் பயமா பேக் இல்லைன்னா இன்னும் சூப்பராக. ஸோ இதை மட்டும் பார்த்துட்டு அப்படியே ரிட்டர்ன் வர மாதிரி ஏதாவது ஒரு பிளானில் போயிட்டுருக்கேன். நான் ப்ரோ பீச்சுக்குள்ளேயே போயிடுவோம் போல இருக்கு. ஆமா. பைக்கில் நானே எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறேன். இவங்க நடந்து வரவங்க நிலமெல்லாம் யோசிச்சுட்டு பாவமாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் கண்டிப்பாக பைக் ஏறுறது கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அதுவும் நான் சோலோவாக போயிருக்கேன். ஸோ ரைட்டில் ஒரு சின்ன கேப்புக்கு தெரிஞ்சுது, அது வழியாக விட்ட வண்டியை. நைஸ் இல்லை இந்த ரோடு. ப்ரோ நிறைய பேர் வந்திருக்காங்க, டயர் வச்செல்லாம் இருக்கு. ஓரளவுக்கு சேலஞ்சிங்காக தான் இருந்தது.
ஆனால் ஒன்று சொல்கிறேன், இந்த பீச்சுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க. இந்த பார்க்கிங்கில் ஒரே ஒரு காஃபே மட்டும் இருக்குது. அதை விட்டுட்டு இதுக்குள்ளே போனீங்கன்னா குடிக்க கூட தண்ணி கிடைக்கும். ஸோ ஸ்நாக்ஸ், வாட்டர் பாட்டில் எல்லாமே கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. வந்து சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு தயவு செஞ்சு குப்பையை மட்டும் போட்டு பார்க்காதீங்க. ஏன்னா நான் நிறைய குப்பையெல்லாம் பார்த்தேங்க. தயவு செஞ்சு அந்த தப்பை மட்டும் யாரும் பண்ணாதீங்க. ஏன்னா இன்னும் நிறைய பேர் வரணும், அந்த அழகு அப்படியே இருக்கணும், வர்றவங்க எல்லோரும் பார்த்து ரசிக்கணும்னா நம்ம பொறுப்போடு வந்துட்டு குடிச்சிட்டு அப்படியே வீசிட்டு போகிறதெல்லாம் யாரும் பண்ணிடுறீங்க. மழை மட்டும் இல்லைன்னா இந்த ரோடு இன்னும் நல்லாயிருக்கும். பட் இதுவே நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சேரில் சகதியில் வண்டி ஓட்டிகிட்டு போய் அதுக்கு தானே நம்ம ட்ராவல்ஸ் எல்லாம் விரும்புகிறோம். பைக்கர்ஸோட ஆசையாக தானே இந்த மாதிரி ஒரு ஆஃப் ரோடிங், இந்த மாதிரி சேத்துக்குள்ளே ஓட்டணும் அப்படின்னு. அதை தானே தேடி தேடி சுற்றிட்டு இருக்கோம். நான் ஜஸ்ட் சும்மா வந்தேன், பட் எதிர்பார்த்ததை விட நல்லா இருக்கு. ஓ மை காட். ஓ ஓ இந்த இடத்துல ரொம்ப ஹார்டாக இருந்தது. கொஞ்சம் பெரிய பெரிய கல்லாக இருந்தது. ஸோ கொஞ்சம் டிஃபிகல்ட்டியாக தான் இருந்தது இந்த இடத்துல. இந்த இடத்துல தாங்க எப்படி இருக்குது பாருங்கள். வீல் மாட்டிக்கிச்சு. அந்த குழியில் வீல் மாட்டி பைக் அப்படியே சாய்ஞ்சு கீழே போடாமல் முட்டியை வச்சு அப்படியே தடுத்து நிறுத்திட்டேன். ஆனால் தூக்கவே முடியல வண்டியை. செம்ம வெயிட்டு. சோலோ ட்ரிப்பில் இது ஒரு கஷ்டம் இல்லை. வண்டியை சாய்ச்சிட்டோம்னா யாராவது ஹெல்ப்புக்கு வருவாங்களான்னு பார்த்தேன், ஆனால் வந்தாங்க. ட்ரை பண்ண தூக்க முடியல. ஒருத்தர் வந்தார், ஓடி வந்தார், வந்து ஹெல்ப் பண்ணார். தேங்க்யூ. அவருக்கு அப்படியே தேங்க்ஸ் சொல்லிவிட்டு மறுபடியும் வண்டி அப்படியே தூக்கிட்டு போயிட்டான். தேங்க்யூ. பாருங்க, ஜீப்பெல்லாம் வந்திருக்கு. இங்கே ஒரு 4-5 வண்டி இருந்ததுங்க. இவங்கெல்லாம் லோக்கல் பீப்புள் போல். அவங்க அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நடந்தால் போனோம். பைக்கை பார்க்கிங் பண்ணிவிட்டு ஒத்தையடி பாதையில் நடந்துக்கிட்டு இருக்கோம். கடல் அலை சத்தம் கேட்குது. பக்கத்துலேயே இந்த ஹில்ஸ்லேருந்து கடலில் போய் கலக்கிற தண்ணி சவுண்டு கேட்குது. கோவாவில் இது ஒரு ட்ரக்கிங் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அந்த மலை வந்ததுக்கு சைடில் வந்துட்டு ஒரு ஆறு மாதிரி போய் அந்த கடலில் கலந்துட்டு இருந்தது. அதோட சவுண்ட்லேருந்து எல்லாமே நான் கேட்டேன். பாருங்க,
கால் வச்சாலே அப்படியே வழுக்குது இந்த ஈரத்துக்கு. ஒரு ஆள் தான் ஆட முடியும், அந்த அளவுக்கு சின்ன வழியாக இருக்குது. நீங்கள் நம்பவே முடியாத ஒரு வியூ இப்போ பார்ப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வழியில் இந்த மாதிரி ஒரு ரோட்டில் வந்து பார்த்தா பாருங்க, ஒரு சின்ன பீச்சு. ரைட் சைடு லெஃப்ட் சைடு 2 சைடும் வந்துட்டு மலை, மலைக்கு நடுவில் சின்ன சின்ன குட்டியான மலை 2 சைடும். எவ்வளோ பேர் இருக்காங்க பீச்சில். ஒரு 5 வண்டி தான் நம்ம இங்கே நியர்பை பார்த்தோம் நம்ம பைக் பார்க் பண்ணும்போது. அன்றைக்கி எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். சின்ன இடம் தான், எவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பரில் தலை குளிக்கணும் போல இருக்குது. இத்தனை பேர் நடந்து வந்துருக்காங்க அது மேலே ரசிக்கிறதுக்காக. நம்மளே ஏறி வீடியோ எடுக்கும். பாருங்க, மேலே ஒரு மலைக்கு மேலே இருந்து ஏறி எடுத்தேன். பீச் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். என்கிட்ட ட்ரோன் இல்லை, ஸோ ட்ரோன் இருந்தால் இன்னும் கூட நல்ல வியூவாக காட்டியிருக்கலாம். இது அனதர் சைடு வியூ. இந்த இயற்கை அழகை ரசிக்கத்தான் இவ்வளோ தூரம், கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் வந்து காரில் வந்து அவங்களாம் காரை பார்க் பண்ணிவிட்டு நடந்து வந்து இந்த பீச்சில் என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குங்க. கோவா போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த பீச்சுக்கு போங்க. இது வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு மறக்க முடியாத சம்பவமாக இருக்கும். நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்ததுனால அவங்க ப்ரைவசியை கெடுக்கக்கூடாதுன்னு தான் நான் மேலேருந்து வீடியோ எடுத்தேன். சூப்பராக இருக்குல்ல, கடலை ஒட்டி மலை. பீச்சில் பார்த்து வியூவெலாம் பார்த்து குளித்து முடிச்சுட்டு கிளம்புனா மழை வந்துடுச்சுங்க. ஒதுங்க கூட இடம் இல்லை எங்கேயும். இப்போ நான் ரிட்டர்ன் வந்துக்கிட்டு இருக்கேன் மலையில் நனைஞ்சிக்கிட்டே. பாருங்கள், எல்லோரும் போய் ஓரமாக நின்றுட்டாங்க. இதிலெல்லாம் அப்படியே பிரேக் அடித்து அப்படியே ஸ்லிப் ஆகுது வண்டி. போகும்போது இருந்த தண்ணி லெவலை விட ரிட்டர்ன் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த ரோட்டில் வாட்டர் லெவல் ஜாஸ்தி ஆகிடுச்சு. இந்த வீடியோ நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ. பாய் பாய்.